எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் 7ல் வாஷிங் மிஷினோட அவுட்டர் ஏரியாவை எப்படி க்ளீன் பண்ணுறங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் இன்னர் சைடை எப்படி க்ளீன் பண்ணுறங்கிறத பற்றி பார்த்தோம். அதே சேம் மெத்தட் தான் இன்றைக்கி அவுட்டரை பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து உப்பு கரையாக இருந்தாலும் சரி, என்ன விதமான கரையாக இருந்தாலும் சரி க்ளீன் பண்ண முடியும். ஆனால் அதோட ஸ்க்ராச்சஸ் ரிமூவ் பண்ணாது. பட் ஆனால் நீங்களே பார்த்தீங்கன்னா தெரியும், உப்பை கைப்பட ரிமூவ் பண்ணி பூசு மாதிரி இருக்கும். எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த மெத்தட் வந்து. பாருங்கள், சைடை பாருங்கள், க்ளீன் பண்ணாத ஏரியாவை பாருங்கள் இவ்வளோ உப்பாக இருக்குன்னு. இந்த ஏரியாவும் பாருங்கள், நார்மலான ஆசிட் க்ளீன் பண்ணால் கூட போகாது. அங்கே செப்பரேட் லிக்யூட் இருக்குது, அதை யூஸ் பண்ணால் மட்டும்தான் போகும். இந்த லிக்யூட் எங்கே வாங்கணும், எவ்வளோ காசுங்கிறத நான் சொல்கிறேன். ரொம்ப கம்மியான வேலை தான். மெத்தட் ரொம்ப ஈஸி தான். பாருங்கள், யூஸ் பண்ணியிருக்கேன். இன்னர் ஏரியாவை பாருங்கள், உப்பு கரையாக எடுத்தாச்சு. இந்த வீடியோ நீங்கள் பார்க்கணும்னா மேலே கார்டு கொடுத்துருக்கேன், ஐக்கார்டை செக் பண்ணி பாருங்கள், இல்லை டிஸ்கிரிப்ஷன் செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். அவ்வளோ ரஸ்ட்டு அழுக்கு இருந்தது, ரிமூவ் பண்ணியாச்சு. இந்த லிக்யூட் தான் ரொம்ப கம்மியான விலை தான், 40 ரூபா தான் இந்த லிக்யூடு. இது வந்து ஆசிட் மாதிரி பவர்ஃபுல்லாகவும் இருக்காது, ஹார்பிங் மாதிரி கொஞ்சம் பவர் கம்மியாகவும் இருக்காது, இடப்பட்ட இடத்துல இருக்கும். ஏரியா வந்து முதல்ல வந்து ட்ரையாக இருக்கணும், ஈரமாக இருக்கக்கூடாது, ட்ரையாக இருக்கணும், ஈரப்பதம் இல்லாமல் இருக்கணும். காஞ்சி போன இடத்துல தான் இந்த ஸ்ப்ரேயை அப்ளை பண்ணணும். ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ரோஸ் கலர் லிக்யூட் தான், ரொம்ப பவர்ஃபுல்லாகலாம் இருக்காது. உங்களுக்கு வேணும்னா கையில் வேணும்னா ஒரு உரம் போட்டுக்கோங்க, முகத்துக்கு மாஸ்க் போட்டுக்கோங்க. வேணும்னா சில்ட்ரன்ஸ் பக்கத்தில் போகாமல் பார்த்துக்கோங்க. மற்றபடி ஒரு பெரிய பவர்ஃபுல்லாக கிடையாது, உங்கள் ஸ்கின் ஹேட் பண்ணாது, எந்த வகையிலும் உங்கள் ஸ்கின் ஹேட் பண்ணாது. ஸோ ஜஸ்ட்டு ஸ்ப்ரே பண்ணி அப்ளை பண்ணுங்கள். அவ்வளோ நீங்கள் அப்ளை பண்ணும்போது தெரியும் உங்களுக்கு எவ்வளோ உப்பு எடுத்துருச்சு அப்படின்னு. ஏன்னா இது வந்து ட்ரை ஏரியாவில் அப்ளை பண்ணுறோம், வெட் ஏரியா கிடையாது. அதனால் அப்ளை பண்ணும்போது தெரியும் எந்த அளவு ரிமூவ் பண்ணிடுச்சு அப்படின்னு. பாத்ரூம் டைல்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலாம். ஜஸ்ட் கொஞ்சம் பவர்ஃபுல்லாக இருக்கும், அவ்வளோதான். அது ஹெட் பண்ணாது எங்கேயும். ஸோ ஜஸ்ட்டு ஸ்ப்ரே பண்ணி அப்ளை பண்ண போகிறோம். அழுத்தி வைக்க வேண்டிய அவசியம் கூட கிடையாது. இதை நான் வந்து 2 இயர்ஸ்க்கு அப்புறம் முதல்ல யூஸ் பண்ணுறேன் இந்த லிக்யூடை. எனக்கு இந்த ப்ராடக்ட் அவைலபிள் இருக்குது எனக்கு தெரியாது. நிறைய இடத்த சர்ச் பண்ணி பார்த்தேன், நிறைய மெத்தட் ட்ரை பண்ணி பார்த்தும் ஒர்க் ஆகாது. இந்த மெத்தட் தான் ஒர்க் ஆச்சு. 2 இயர்ஸ்க்கு அப்புறம் அப்ளை பண்ணுறேன். இப்போ ரெகுலராக நீங்கள் ஒரு 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி இதை அப்ளை பண்ணி ரிமூவ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் வேலை. சேம் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. பதினெட்டு எவ்வளோ க்ளீன் ஆகிடுச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். ஆனால் ஏரியா வந்து காஞ்ச இடத்துல ஸ்ப்ரே பண்ணி அப்ளை பண்ணணும், அவ்வளோதான். தண்ணி ஊற்றிடாதீங்க, தண்ணி இருக்கக்கூடாது, இது ஒர்க் ஆகாது. நீங்கள் டாய்லெட் கூட க்ளீன் பண்ணலாம் இதை வச்சு. டைல்ஸ் பாத்ரூம் எல்லாமே யூஸ் பண்ணலாம். ஆனால் அடுப்புக்கு யூஸ் பண்ணாங்க. கேஸ் ஸ்டவ்க்கு வந்து ஹார்பிக்கு ரெகுலர் யூஸ் பண்ணினாலே நல்ல எஃபெக்ட் கிடைக்கும், கொஞ்சம் பவர்ஃபுல்லாக இருக்கும். அதில் வேறு கேஸ் ஸ்டவ்க்கு யூஸ் பண்ண வேணாம். டஸ்ட் க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணலாம், அது வேணாம். நீங்கள் கேஸ்க்கு யூஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி ஏரியாஸ் பாத்ரூமுக்கு வாஷிங் மிஷின் கூட யூஸ் பண்ணுங்கள். டஸ்ட் இருந்தால் கூட யூஸ் பண்ணி எடுத்துடும், துருக்கரை இருந்தாலும் எடுத்துடும், நோ ப்ராப்ளம். இப்போ தான் தெரியும் எவ்வளோ பூசுமாக ஆயிடுச்சு தெரியும். அது ஸ்க்ராட்ச் ரிமூவ் பண்ணாது. ஸ்க்ராட்ச் எல்லாம் இருந்துச்சுன்னா எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் அப்போ நீங்கள் ஈஸியாக மாற்றிக்கலாம் ஆன்லைனில். பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது. வேணும்னா இன்னும் கொஞ்சம் அப்ளை பண்ணிக்கோங்க. ரொம்ப கம்மியான அமௌண்ட் தான் செலவாகும். ரொம்ப ஈஸியான மெத்தட் இது. இதோட பார்த்து லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு. அந்த உள்ள க்ளீன் பண்ணுற வீடியோ நான் போட்டிருக்கேன். அதை பார்த்தீங்கன்னா அது நிறைய ஸ்டெயின்ஸ் இருந்தது, உப்பு கரை இருந்தது. அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ ஈஸியாக இதாகுதுன்னு. இப்போ நீங்கள் வித்தியாசத்தை பாருங்கள். மறுபடியும் வீடியோ ஆரம்பத்தையும் இப்போயும் பாருங்கள் எவ்வளோ உப்பு கரை அப்புறம் போயிடுச்சு அப்படின்னு. அவ்வளோதான். ரொம்ப 5 மினிட்ஸ் தான் அப்ளை பண்ணியிருக்கேன். இப்போ ரொம்ப கரையாக இருக்குது அப்படின்னா ஒரு 15 மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க, அது கொஞ்சம் ஊறட்டும், அவ்வளோதான். இப்போ நான் ஒரு 20 நிமிஷம் துடைக்க போகிறேன். ஏன்னா இன்ஜின்குள்ளே தண்ணி போயிடக்கூடாது, தண்ணி ஊற்றி கழுவலாம், இன்ஜின்குள்ளே தண்ணி போயிடக்கூடாதுங்கிறக்காண்டி நான் 20 நிமிஷம் துடைக்கிறேன், அவ்வளோதான். ரொம்ப ஈஸியான மெத்தட் தான் இது. உப்பு கரையை பூரா நீக்கிடும், எந்த மாதிரி கரை இருந்தாலும் நீக்கிடும். உப்பு கரைக்கு வந்து நீங்கள் ஆசிட் போட்டாலும் போகாது, ஹார்பிக் போட்டாலும் போகாது. அதுக்கு பிறகு லிக்விட் வேணும், அவங்க கெமிக்கல் யூஸ் பண்ணுவாங்க. அந்த கெமிக்கல் இருக்கிறனால தான் இது வந்து சால்வ் ஆகுது பிரச்சனையை. ஸோ வெரி பவர்ஃபுல் அண்ட் எஃபெக்டிவ் தென் ஹார்பிக். அண்டு ஆசிட் மாதிரி பவர்ஃபுல் கிடையாது, ஆனால் இது ஆசிட் மாதிரி பவர்ஃபுல் கிடையாது. ரொம்ப ஈஸியாக தான், இந்த வகையில் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணாது. ஆனால் சில்ட்ரன் பக்கத்தில் போயிடாமல் குடிச்சிடாமல் யாரும், ரொம்ப முக்கியம் இது. சில்ட்ரன் பக்கத்தில் வைக்காதீங்க, உயரமான இடத்துல வைங்க. இதை ரொம்ப முக்கியம், அது கண்ணில் பற்றாமல். அதுவே ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். கொஞ்சம் டவுட் இருந்தால் கீழே போடுங்க கமெண்ட்டாக, நான் ஹெல்ப் பண்ணுறேன் நான். இந்த வீடியோ இங்கிலீஷில் நான் போட்டிருக்கேன், அது உள்ள க்ளீன் பண்ணுறது வந்து இங்கிலீஷில் நான் போட்டிருக்கேன். அந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கு புரியும். ஜஸ்ட் ஈஸியான மெத்தட் தான் இது. நான் பரவாயில்ல ஒரு 5 மினிட்ஸில் க்ளீன் பண்ண போகிறீங்க. ரொம்ப சேர்ந்தால் ஒரு 3 மினிட்ஸ் தான். ரொம்ப போட்டு அழுத்தி துடைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ரொம்ப ஸ்ட்ரெயினாக இருக்கும், வாட்டர் ஸ்ட்ரெயின் இருக்கும், ஹார்ட் வாட்டர் ஸ்ட்ரெயின்ஸ் இருக்கும். இதெல்லாம் ஈஸியாக ரிமூவ் பண்ணிடும். துருக்கரை இருந்தால் ரிமூவ் பண்ணிடுறது. ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒன்று. அடுப்பு யூஸ் பண்ணாங்க வேணாம், பாத்ரூம் டைல்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ சுத்தமாக இருக்குன்னு. தண்ணி ஊற்றி கழுவிக்கலாம், உள்ள தண்ணி போயிடாமல். பேக் சைடு பார்த்துக்கோங்க. இப்போ சைட்ஸை பாருங்கள், ஃப்ரண்ட்டை பாருங்கள் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு. எல்லா வேணால் சும்சனுக்கு யூஸ் பண்ணலாம். வெளிப்புற பிளாஸ்டிக் தான் எனக்கு எல்லாமே வந்து. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். ஒரு 5 மினிட்ஸில் 40 மினிட்ஸில் க்ளீன் பண்ணுறது வந்து ரொம்ப ஒரு அபூர்வமான விஷயம். பார்த்தீங்கன்னா தெரியும் இவர் க்ளீனாக இருக்குன்னு. அது ஸ்க்ராச்சஸ் போகாது. ஸோ தேங்க்யூ for watching the video. If you like the video, please click like button. If you want more video, please click subscribe button. Thank you so much. பெல்ல கிளிக் பண்ணுங்கள்.
இதில் அடுத்த வீடியோஸும் உங்களுக்கு வரும். ஸ்க்ராச்சஸ் போகாது, ஸ்க்ராச்சஸ் இருக்க செய்யும், பட் என்ன வகையான கரையாக இருந்தாலும் நீக்கிடும். நன்றி, வணக்கம்.